வெல்கம் டு இம்மான் ஃபேமிலி கிச்சன். வணக்கம். இன்றைக்கி புலோட் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். புலோட் 1 கிலோ நல்லா ஊற வச்சுருக்கேன். 3 ஹவர் ஊற வச்சேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. கருப்பு சீனி தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக இனிப்பாக வேணும்னா இன்னும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல பூலரை வேக வச்சு எடுக்கலாம். அதுக்கு பூலோரில் அந்த அரிசியில் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துடலாம். டான் பண்ணுறாங்க வாசத்துக்கு. அது மேலே நான் புலோர் அரிசியை போடுறேன். முப்பது நிமிஷம் வேக வைக்கலாம். புலோர் அரிசி வேகட்டும். அது வரைக்கும் கருப்பு சீனியை கரைச்சி வச்சுக்கலாம். இன்னும் கருப்பு சீனி வேணும்னா இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் கருப்பு சீனி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். ஏன் கரைச்சி வைக்கலான்னு சொல்கிறேன்னா கருப்பு சீனியில் கல் இருக்கும், அதனால் கரைச்சி வச்சுக்கலாம். புலோர் வெந்துருச்சு. நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். கருப்பு சீனியை அதில் சட்டியில் நல்லா வடிகட்டி ஊற்றுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். டான் பண்டாங்க சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்தோன்னே தான் வேக வச்சு எடுத்த புலோட் அரிசியை நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இப்போ புலோட் அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடும். கட்டி ஆகணும். கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. உப்பு புலோட் அரிசி வேகிறப்பே நான் சேர்த்துருக்கேன், அதனால் நான் இப்போ உப்பு ஆட் பண்ணல. நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். நல்லா ஆறணும். அப்போ தான் நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சு. இப்படி வெட்டிக்கணும். தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை புதிய சமையலோட மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துருங்க. பாய்.